வருமா பணத்துல புரண்டாலும் நிம்மதிய தருமா 1000 சொன்னாலும் நீ தாண்டா என் மச்சி 2005 தொடங்கி 2015 பாட்டா என் மச்சான் இங்கே பாட்டா என் மச்சானே வந்து நம்ம நட்ப செத்து கோடா என் மச்சானே ஃப்ரெண்டு உன் கூட சுத்தும் போது இல்ல ஃபீலிங் வந்து நீ நட்ப காட்டி பாரு புது மீனிங் ஒன்னாவை கேரி ஊரை சுத்தி பார்த்தோம் காசு ஷேர் பண்ணி டூருக்கு தான் போனோம் அந்த காலமெல்லாம் எங்க போச்சு மச்சி நினைச்சு பார்க்கும்போது கண்ணு தண்ணியாச்சு